ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெக் மலர். இன்றைக்கி நம்ம என்ன அப்ளிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து மொபைலை எங்கேயாவது வச்சுட்டு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியாமல் வேறு யாராவது எடுத்து பார்த்தாங்கன்னா அப்போ வந்து அலாரம் அடிக்கும். அது மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு இருப்பாங்க, இல்லைனா வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லை ஆஃபீஸில் வேலை பார்க்குறப்போ வந்து ஆஃபீஸில் டேபிளில் வச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா யாராவது உங்களுக்கு தெரியாமல் அந்த மொபைலை எடுத்தாங்க அப்படின்னா வந்து அலாரம் அடித்து காட்டி கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ அந்த அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே கீழே இருக்கிற இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி 3 ஆப்ஷன் காமிக்கும். இதில் ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து வேறு எதுவுமே இருக்காது. சிம்பிளாக இதை வந்து ஆக்டிவேட் அப்படின்னு மட்டும் தான் ஒரு பட்டன் இருக்கும். இதில் மேலே ஒரு செட்டிங் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட் செட்டிங் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் வரும். இதில் மேலே பின் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இதில் உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு வேணுமோ அதை செட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் 1 2 3 4ன்னு கொடுக்குறேன். நான் 1 2 3 4 பாஸ்வேர்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கீழே இருக்க டிக் மார்க்கை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆயிரும். அடுத்ததாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, டோன் 1ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் வந்து டோன் வந்து ஒரு 8 டோன் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த டோன் வேணுமோ அதை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதுவே வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போ பேக் வந்துடுறேன். வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து மொபைலை எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல கொண்டு வச்சுக்கலாம். கையில் வச்சுட்டே நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணாங்க. எங்கே வைக்கணுமோ நீங்கள் எதில் வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்து வச்சுருங்க. நார்மலாக வச்சுட்டு ஆக்டிவேட் கொடுத்துருங்க. இப்போ நான் ஆக்டிவேட் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஆக்டிவேட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து மொபைல் லாக் பண்ணி கீழே வச்சுட்டு போகலாம். இப்போ யாராச்சும் எடுத்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து மொபைல் எடுக்கிறேன். இந்த மாதிரி பாஸ்வேர்டை போட்டால் மட்டும்தான் வந்து ஆஃப் ஆகும். இது ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஆக்டிவேட் பண்ணி எங்கே வேணாலும் வச்சுட்டு போகலாம். அவங்க வந்து கையை எடுத்த உடனே அந்த மாதிரி அலாரம் கொடுக்கும். ஓப்பன் பண்ணி பாஸ்வேர்டை போட்டால் மட்டும்தான் அதை வந்து டீஆக்டிவேட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் பிடிச்சிருந்தீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். நன்றி.